வரலாற்றிலே 6வது வருடமாக 8 திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட வியக்கத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் SRS தமிழ் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் மூத்த வானொலி தொகுப்பாளினி திருமதி நிரா சுரேஷ் அவர்களுக்கும் SRS வானொலி தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் அழகான படங்களை அளிக்கும் ஜெர்மன் தர்ஷினிக்கும் வானொலியில் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கும் முதற்கண்ணின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை எழுதி வழங்கியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு SRS தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். இதோ ஒரு இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டே அபிராமி சுரேஷ் அவர்களின் கவிதையும் கானத்தினுள் நுழைவோம். சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பாக்குதே, அத்திமரத்தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே. அத்தமகனே சொத்து சுகம் யாவும் நீதாய். சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பாக்குதே, அத்திமரத்தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே. அத்தமகளே சொத்து சொகம் யாவும் நீதாய். சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பாக்குதே, அத்திமரத்தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே. தும் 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 ஊரும் தேனூத்து நான் மாலை சூட நாள் மாறையா, ஆதாரம் நீதான் வீராரியா. பட்டி தொட்டி மேளம் கொட்டி முழங்க, தொட்டு விடு நாணம் விட்டு விலக. திட்டமிட்டு வாழவாரேம்மா சட்டமொன்று போடு. சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பாக்குதே, அத்திமரத்தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே. அத்தமகனே சொத்து சொகம் யாவும் நீதாய். சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பாக்குதே, அத்திமரத்தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே.
சில்லறை பாடம் தாரேன் மானே கட்டளையை போடு சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பார்க்குதே அத்திமர தோப்பிலே ஒத்திகையை கேட்குதே. ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்களின் முதலாவது கவிதை இதோ. உன்னை நீ செதுக்கு, நாளை மறைந்து போகும் கவலையை எண்ணி இன்று துவண்டு போகாதே, இயலாது என்று எண்ணாதே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் நீ என்ன செய்தாய் என்னும் அளவிற்கு நீ செயல்படு. கனவுகள் நினைவாக சிறு தூரமே ஓடு, வெற்றி என்றாலும் தற்பெருமை கொள்ளாதே, தோல்வி என்றாலும் ஓட்டத்தை நிறுத்தாதே. வெற்றி என்றாலும் தற்பெருமை கொள்ளாதே, தோல்வி என்றாலும் ஓட்டத்தை நிறுத்தாதே. வலிகளை மறந்து உன் வலுவாக நீ செயல்படு. வலிகளை மறந்து உன் வலுவாக நீ செயல்படு. அறியா வயதில் சுமந்த புத்தகப் பையும் அறிந்து சுமக்கும் குடும்பப் பாரமும் ஒன்றுதானே. அறியா வயதில் சுமந்த புத்தகப் பையும் அறிந்து சுமக்கும் குடும்பப் பாரமும் ஒன்றுதானே. மனதிற்குள் 1000 கவலைகள் வந்தாலும் இனி வரும் காலம் சிறப்பாக அமையும் என்று நம்பும் மனிதா. 1000 கவலைகள் வந்தாலும் இனி வரும் காலம் சிறப்பாக அமையும் என்று நம்பும் மனிதா. இந்த பாரினில் பிறந்த நாம் சங்கடங்கள் வந்தாலும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த பாரினில் பிறந்த நாம் சங்கடங்கள் வந்தாலும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இதுதான் மனித நியதி. என்றும் பகல் தொடரப்போவதும் இல்லை, இரவு நீளப்போவதும் இல்லை. துன்பம் தொடரப்போவதும் இல்லை, இன்பம் நீளப்போவதும் இல்லை. என்றும் பகல் தொடரப்போவதும் இல்லை, இரவு நீளப்போவதும் இல்லை. துன்பம் தொடரப்போவதும் இல்லை, இன்பம் நீளப்போவதும் இல்லை. சில நேரம் வெற்றி மகிழ்ச்சி, சில நேரம் தோல்வியின் துன்பம். இதுதான் மனித வாழ்க்கை. சில நேரம் வெற்றியின் மகிழ்ச்சி, சில நேரம் தோல்வியின் துன்பம். இதுதான் மனித வாழ்க்கை. நீ உன்னை செதுக்கு என்பது வேறு கவிதை. இந்த கவிதையில் பாரினில் மனிதராக பிறந்து விட்டால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்று வாழ பழக வேண்டுமென்றும், மனித வாழ்க்கையில் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும் என்பதை மிக மிக அழகாக காட்டியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா என்பது. இதோ வருகிறது பாடல். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு. கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு. நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயருமிட்டால் பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நம்பிக்காலை ஏடு இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. அபிராமி சுரேஷ் அவர்களின் இரண்டாவது கவிதை காதல் என்பது அழியாத மூச்சு, ஒவ்வொரு உயிரும் செய்வது காதல். காதல் என்பது அழியாத மூச்சு, ஒவ்வொரு உயிரும் செய்வது காதல். உலக பந்தமே காதல், எங்கும் காதல். காதோறும் கவி சொல்லும் இன்பத்தேன் காதல், காதோறும் கவி சொல்லும் இன்பத்தேன் காதல். வண்ண வண்ண பட்டாம்பூச்சியாக சிறகடிப்பதும் இன்பமான காதலே. வண்ண வண்ண பட்டாம்பூச்சியாக சிறகடிப்பதும் இன்பமான காதலே. கற்பனை உலகத்தில் காற்றாக வீசி கொள்ளை கொள்வதும் காதல். கற்பனை உலகத்தில் காற்றாக வீசி கொள்ளை கொள்வதும் காதல். காரணம் தெரியாமல் மனதிற்குள் வருவதும் காதல். விழிகள் தேடும் வினாக்களுக்கு பதில் காதல். விழிகள் தேடும் வினாக்களுக்கு பதில் காதல். 1000 மழைக்காலங்கள் வந்தாலும் வற்றாத இன்ப ஊற்று காதல். காதல் கபடமற்றது. நிலவு கூட புன்னகை செய்யும் போது கவிஞர் வர்ணிப்பதும் காதலைத்தான். நிலவு கூட புன்னகை செய்யும் போது கவிஞர் வர்ணிப்பதும் காதலைத்தான். சின்ன காதல் சிறகடித்து பரவசமாக சொர்க்கத்தில் உலா வரும்போது கற்பனை கடந்து காதலிக்கும் போது காதலின் அர்த்தம் புரியும். சின்ன காதல் சிறகடித்து பரவசமாக சொர்க்கத்தில் உலா வரும்போது கற்பனை கடந்து காதலிக்கும் போது காதலின் அர்த்தம் புரியும். காரணம் தெரியாமல் மனதுக்குள் வருவது காதல் என்றும் காதலுக்கு பல அர்த்தங்கள் சொல்லியிருக்கிறார் அபிராமி சுரேஷ். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் சின்ன சின்ன காதல் கண்ணுக்குள்ள காதல். இதோ வருகிறது. உன்னில் என்னில் உள்ளது காதல், ஒவ்வொரு உயிரும் செய்வது காதல், உலகம் முழுதும் உலகும் காதல். சின்ன சின்ன காதல் கண்ணுக்குள்ள காதல், முத்து முத்து காதல், இது 19 காதல். காதல் என்னவென்று தமிழ் கொண்டு ஒரு பாடல் நீங்கள் பாடி காட்டுங்கள். உன்
உன்னையும் என்னையும் பெற்றது காதல். உலகப் பந்தின் உயிர்தான் காதல். ஊசி முனையின் காதுக்குள்ளே ஒட்டகங்களை நுழைப்பது காதல். காதின் ஓரம் நரைத்தும் கூட இளமை போட்டு இழுப்பது காதல். நிலவுக்கு புன்னகை தந்தது காதல். நிலவுக்கு புன்னகை தந்தது காதல். உலகுக்கு பூக்கள் தந்தது காதல். யாருக்கும் தெரியாமல் ஊரெல்லாம் நனையாமல் மனசுக்குள் மழை தூவும் காதல். ஒரு பனி துளி தந்தால் பாக்கடல் செய்திடும் காதல். ஒரு பாக்கடு தந்தால் பனித்துளியாக்கிடும் காதல். மூடி வைத்த போதும் தரை மீறும் விதை போல மண்ணை வெல்லும் காதல். சபாஷ். రామయ్య రావయ్య ప్రేమించి చూడయ్యా, ప్రేమ లేక నువ్వే లేదు, నేనే లేదు, లోకం లేదు. சின்ன சின்ன காதல், கண்ணுக்குள்ள காதல், முத்து முத்து காதல், இது புத்தம் புது காதல். பூவுக்குள் போர்க்களம் செய்வதும் காதல். பூவுக்குள் பூக்கள் செய்வதும் காதல், பூக்களுக்கு பூச்செடி வைப்பதும் காதல். நிலவொளியை நெசவு செய்து நித்தம் ஒரு ஆடை நெய்து காதலுக்கு பரிசாக்கும் காதல். விழி உணர்ந்திடும் பொழுதிலும் உதடுகள் நுழைவது காதல். மனம் மயங்கிடும் பொழுதிலும் உயிருக்குள் வளர்வது காதல். காதல் என்ற பாடல் முடியாது, அது எங்களோடு நீங்கள் பாடுங்கள். 20 வயதில் இளமை காதல், 60 வயதில் அனுபவ காதல். எங்கும் காதல், எதிலும் காதல், பொங்கும் காதல், புதுமை காதல். காதல் என்பது கனவாய் போனால் கனவே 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 காதல். அப்பா, రామయ్య రావయ్య ప్రేమించి చూడయ్యా, ప్రేమ లేక నువ్వే లేదు, నేనే లేదు, లోకం లేదు. அவரது 3வது கவிதை மனதில் எத்தனையோ வலிகள், எத்தனையோ போராட்டங்கள் வந்தாலும் மனித இனம் மட்டும் அடுத்தவனை ஏளனம் செய்வதும், அடுத்தவனின் குடும்பத்தில் மண்ணள்ளி போட்டு தன்னை உலகத்தில் நல்லவனாக காட்ட முயல்வதும் ஒரு வாழ்க்கையா? உனக்கு ஏன் இந்த கொலைவெறி மனிதா? ஏன் இந்த போட்டி பொறாண்மை வஞ்சகம் உனக்கு மனிதா? உனக்கு ஏன் இந்த கொலைவெறி மனிதா? ஏன் இந்த போட்டி பொறாண்மை வஞ்சகம் உனக்கு மனிதா? அடுத்தவனை பற்றி ஏளனம் செய்ய முதல் உன்னை எப்படி மற்றவர்கள் அவதூறாக பேசுவார்கள் என்று சிந்தித்துப் பார் மனிதா. சக மனிதனை மனிதனாக மதித்து நடக்க பழகிக்கொள். சக மனிதனை மனிதனாக மதித்து நடக்க பழகிக்கொள். உனக்குத்தான் நீ பெரியவன், மற்றவர்களுக்கு அல்ல. அதை முதலில் புரிந்து கொள். உனக்குத்தான் நீ பெரியவன், மற்றவர்களுக்கு அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்.
உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி வாழ்ந்த அந்த காலத்தை மறந்து விட்டாயா மனிதா? உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி வாழ்ந்த அந்த காலத்தை மறந்து விட்டாயா மனிதா? அடுத்தவனை வீண் பழி போடுவதை முதலில் நீ நிறுத்து. உன்னை நீ திருத்திக்கொள். உன்னில் ஏதோ குறைபாடு இருக்கிறது. உன்னை நீ திருத்திக்கொள். உன்னில் ஏதோ குறைபாடு இருக்கிறது. நீ நீயாக வாழ்ந்தால் இந்த உலகமே உன்னை போற்றும் மனிதா. நீ நீயாக வாழ்ந்தால் இந்த உலகமே உன்னை போற்றும் மனிதா. நீ என்ற அகங்காரம் இருக்கும் வரை நீ உனக்கு எதிரிதான் மனிதா. நீ என்ற அகங்காரம் இருக்கும் வரை நீ உனக்கு எதிரிதான் மனிதா. அடுத்தவனுக்கு உதவி செய், அதுதான் மனித நியதி. அடுத்தவனுக்கு உதவி செய், அதுதான் மனித நியதி. என்றும் சிரித்த முகத்துடன் உன் இனிய நாளை கழி, அது உன் வாழ்வையே மாற்றும். என்றும் சிரித்த முகத்துடன் உன் இனிய வாழ்நாளை கழி, அது உன் வாழ்வையே மாற்றும். மனிதனாக மனிதாபிமானத்துடன் வாழ், வாழ்க்கையே சொர்க்கம்தான். அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து தான் நல்லவனாக காட்டுவது ஒரு வாழ்க்கையா என்றும் நீ திருத்திக்கொள். அடுத்தவனுக்கு உதவி செய், அதனால் உலகம் உன்னை போற்றுமென்றும் அருமையாக விளக்கியிருக்கிறார் அபிராமி சுரேஷ் அவர்கள். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன். அதை அவர் ரவிஷான் அண்ணா குரலில் கேட்க ஆசைப்படுவதாக கூறியிருக்கிறார். இதோ வருகிறது பாடல். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். மனிதன் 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 எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். மனிதன் மனிதன் அடுத்த வீட்டில் தீப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா? அடுத்த வீட்டில் தீப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா? கொடுமை கண்டு கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா? கோபம் கண்டு நியாயம் கேட்டு கொதிப்பவன் மனிதனா? கெடுப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா? கொடுப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். மனிதன் மனிதன்
சேலை தொட்டு இழுப்பவன் மனிதனா? இரவில் மட்டும் தாலி கட்ட நினைப்பவன் மனிதனா? ஏழை பெண்ணின் சேலை தொட்டு இழுப்பவன் மனிதனா? இரவில் மட்டும் தாலி கட்ட நினைப்பவன் மனிதனா? காதல் என்ற பெயரை சொல்லி நடிப்பவன் மனிதனா? கற்பை மட்டும் கரன்சி நோட்டில் கறப்பவன் மனிதனா? தன்மானம் காக்கவும் பெண்மானம் காக்கவும் துடிப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும் போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். மனிதன் மனிதன் மனிதன். நாலாவது கவிதையாக, இதமான தென்றல் போல் இதயம் வருடிய இனியவனே, இதழ்கள் திறந்து சிரித்ததில் இமைக்க மறந்தேன் நான். இதமான தென்றல் போல இதயம் வருடிய இனியவனே, இதழ்கள் திறந்து சிரித்ததில் இமைக்க மறந்தேன் நான். அன்பே, உன் அரவணைப்பில் அழியாத காதலுடன் அன்பின் வடிவமாக அருகில் நீ அமர்ந்திருக்க அழியாத பொழுதுகளை இனிமையாக கழிக்கின்றேன். உன் தோள் சாய்ந்து உன் மார்பில் முகம் புதைத்து உன்னாலே உயிர் பெற்று உன் காதலில் வாழ்கிறேன். உனக்கான என் பிரியம் உன்னோடு பகிர்கிறேன். உன் காலமெல்லாம் உன்னை என் மனதில் சுமக்கிறேன். உன் காலமெல்லாம் உன்னை என் மனதில் சுமக்கிறேன். தென்றலாக உன் சுவாசத்தை கடந்து நான் செல்கிறேன். என் நெஞ்சில் குடிகொண்ட கவிப்பொருள் நீ. என் நெஞ்சில் குடிகொண்ட கவிப்பொருள் நீ. அதனால் தான் கவி வடிக்கின்றேன் உன்னை. ஆறாத வடுக்களுக்கு ஆரோக்கியம். வசனங்களை அள்ளித் தெளித்து மனதை நெகிழ வைக்கும் உன் பேச்சு. வசனங்களை அள்ளித் தெளித்து மனதை நெகிழ வைக்கும் உன் பேச்சு. உன் கண்களின் அசைவும் உதட்டின் மொழியும் என்னை உன்பால் வசப்படுத்திவிட்டன. உன் கண்களின் அசைவும் உதட்டின் மொழியும் என்னை உன்பால் வசப்படுத்தி விட்டன. உன் காதல் மயக்கத்தில் நானும் மகிழ்ந்து கொள்கிறேன். என்றும் உன்னை நேசிக்கிறேன் நானே. இதயம் வருடிய இனியவன் என்று சுரேசை குறிப்பிடுகிறார் போலும். அவரின் ஒவ்வொரு செய்கையிலும் அபிராமிதான் மயங்கியது போலவும் அவரை தான் நேசிப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் தென்றல் வந்து எண்ணித் தொடும். இதோ வருகிறது பாடல். தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தமிடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தமிடும். தூரல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும். சாரல் பாடும் சங்கீதம், கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு? நனைந்த பிறகு
தேசங்கள் எனக்கு பிடிக்கும். தென்றல் வந்து என்னை தொடும், ஆகாசத்தம் இன்றி முத்தம் இடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. இதுவரை SRS தமிழ் வானொலியூடாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதை தொகுத்து வழங்கிய நிரா சுரேஷுக்கு நன்றி. இன்றைய கவிதையும் கானத்தை எழுதியிருக்கிறார் ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு SRS வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிப்பதுடன் அவரின் ஆக்கங்களினால் SRS வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் SRS வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக இந்த கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து கொண்டு காட்டலையில் ஒரு பாடலை தவள விட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் வத்சலா சங்கர நாராயணன். நன்றி, வணக்கம். செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ குயில் தவிக்கிறதே. சிறகிரண்டும் விரித்து விட்டே, இளம் வயது தடுக்கிறதே. பொன்மானே என் யோகந்தான், பெண்தானோ சந்தேகம்தான். என் தேவி உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், பொன் கனி விழும் என தவம் கிடந்தேன். பூங்காத்து சூடாச்சி ராஜாவே யார் மூச்சு. நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
சுகம் வருமோ கைலாடும் பெண்மேகந்தான் என்னாலும் உன்வானம் நான் என் தேவா கண்மலர் மூடிட ஏன் தவித்தேன் என் விரல் நகங்களை தினம் இழந்தேன் தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை நான் தேடும் செவ்வந்தி பூவிதே ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்ததே பூவோ இது வாசம் போவோம் இனி காதல் தேசம் பூவோ இது வாசம் போவோம் இனி காதல் தேசம்